Hare Krishna, warm welcome for today's session. நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை நம்ம இன்னைக்கு ஆறாவது அத்தியாயம் பார்க்க போறோம். அதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्ण पदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाशातेशतारिणी नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्. शृण्वतां स्वकथा कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तै स्तोहै अभद्राणि वितुनोति सुकृत्सतं नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. எல்லாரும் ஒரு மூணு முறை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், தேங்க்யூ. ஸோ இந்த ஆறாவது அத்தியாயத்தோட பார்த்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம் சாங்கிய யோகன்ற தலைப்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து எப்படி பேசும்போது தான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பேசுறாரு இல்லையா. யார் ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா செயல்களின் பலன் மேல பற்றுதல் இல்லாம இருக்காங்களோ அவங்க வந்து துறவரத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா. சோ ஒரு அர்ஜுனனுக்கு என்கரேஜ் பண்றது என்ன, செயல்களை செய்ய கடமை மேல வந்து பற்றுதல் இல்லாம இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு இல்லையா. சன்னியாசின்னா வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குன்றது நம்ம பார்த்திருக்கோம். பலன்களை துறந்துடுவாங்க, இல்லைன்னா வாழ்க்கையே வந்து வாழ்க்கையிலுடைய தனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை துறந்துடுவாங்க இல்லையா. சோ அப்புறம் அந்த வர்ணாசிரம சங்கத்துல சன்னியாசிகள் வராங்க. சோ அப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது வந்து அந்த அவங்க என்ன பண்றாங்க, அஷ்டாங்க யோகம்
அதாவது தனக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை உணர்றாங்க. அதுக்கு 8 ஸ்டேஜஸ் பார்த்தோம் இல்லையா? ஆரம்ப நிலை படிக்கட்டுல வந்து யோக ருக்ஷான்னு சொல்றோம். அந்த நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஹையர் ஸ்டேஜ வந்து யோக ரூடான்னு சொல்றோம் இல்லையா? யம, நியம, அதாவது டூஸ் அண்ட் டு நாட்ஸ், ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகார, அதுக்கு அடுத்தது தாரணை, தியானம், சமாதி இல்லையா? சமாதின்ற நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா, அவன் வந்து நேரா உட்காரணும், தனிமையான இடத்துக்கு போணும், இப்போ தர்ப்ப புல்ல பரப்பி அது மேல மான் தோல் போட்டு, முதுகு தண்டு, கழுத்து, அ அப்புறம் ஹெட் எல்லாத்தையும் ஒரே ஸ்ட்ரெயிட் லைன்ல வச்சுட்டு, பார்வை வந்து மூக்கு நுனி மேல இருக்கணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை உணரும்போது அவன் சமாதி நிலையில அடையறான்றத பார்த்தோம். அப்ப வந்து இவன் பார்த்தீங்கன்னா, புலன் கட்டுப்பாடு இருக்கு இல்லையா? மனசு இத பண்றதுனால அவனுக்கு என்ன ஆகுது? தூய்மை ஆகுதுன்றத நம்ம பார்த்தோம். ஸோ அவன் எப்பவுமே உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கனால, அவன் இருதயம் தூய்மை அடைறதுனால அவன் என்ன ஆகுறான்னா, ஆட்டோமேட்டிக்கா ஆ பகவான வந்து உணர ஆரம்பிக்கிறான் இல்லையா? பகவான வந்து உணர்ந்து அவனும் வந்து பக்தி யோகத்த பண்ண ஆரம்பிச்சுடுறான். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சில பேர் வந்து இந்த ஃபர்ஸ்ட் 6 அத்தியாயத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு கர்ம யோகத்த சொல்லிக் குடுக்குறாரு கிருஷ்ணர். இல்ல நடுவுல இருக்க 6 அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பான அத்தியாயங்கள். ஏன்னா, அங்க வந்து பக்தி யோகத்த சொல்லிக் குடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது 6 அத்தியாயம் வந்து ஞான யோகத்த வந்து சொல்லிக் குடுக்குறாரு. ம். ஆ. அதுவும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த யோகிகள் வந்து தவம் பண்றாங்க. நெறைய வெற்றி அடைறவங்க வெற்றி அடைறாங்க. இல்ல வீழ்ச்சி அடைறவங்க என்ன ஆறாங்கன்னா, அடுத்த பிறவில வந்து பார்த்தீங்கன்னா, உயர்ந்த குடும்பத்தில பிறக்குறாங்கன்றத பார்த்தோம். இல்லையா? வீழ்ச்சி அடைந்தவர்கள். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பிக்கும்போது பரமாத்மா உணரணும்னு நெனைக்கிறாங்க. பட் கடைசில வந்து யாரோட முடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பகவான் தான் வந்து உன்னத கடவுள்ன்றத தெரிஞ்சுக்கிறாங்க. இல்லையா? ஸோ அந்த யோகியானவனுடைய பார்வை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சர்வ பூதஸ்தம் ஆத்மனாம். எல்லா ஜீவராசிகளையும் பரமாத்மா பார்க்குறான். கடவுள்கிட்ட வந்து எல்லா ஜீவராசிகளும் இருக்கிறத பார்க்குறான். எல்லா இடத்துலயும் கடவுள் வியாபிச்சு இருக்கிறத பார்க்குறாருன்றத வந்து உணரணும். அதுதான் வந்து யோகியுடைய பார்வை. எப்படி பண்டிதர்களுடைய தரிசனம் எப்படி சமவேத பண்டித தர்ஷனகான்னு இருந்துச்சு இல்லையா? அது மாரி இருக்காங்க. மனசு வந்து பார்த்தீங்கன்னா, மனசோடைய இயற்கை என்னன்னா சஞ்சலமானது இல்லையா? அது வந்து நிశ్చலத்தி சஞ்சலம் சொன்னோம். அது வந்து அபியாச கௌந்தேன அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லிக் குடுக்குறாரு அர்ஜுனனுக்கு. அத பழக்கப்படுத்தினா சரியா போயிடும்ப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு, அது மாரி யாராவது வாழ்ந்திருக்காங்கன்னா, நம்ம உதாரணத்துக்கு கோஸ்வாமிகள நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அப்புறம் ரூப கோஸ்வாமி நமக்கு என்ன சொல்லிக் குடுக்குறாரு? உற்சாகம் வேணும். எப்பவுமே வந்து அ பக்தியில வந்து உற்சாகம் நம்ம தரணும். திருட நிச்சய தைரிய தைர்யா தத் கர்ம பிரவர்த்தந்தே சங்கத்யாக. அதாவது என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, உற்சாகம், நிச்சயம், டிட்டர்மினேஷன், அப்புறம் வந்து முழு மனசோட பண்ணணும். ஆ தேவையில்லாத சங்கத்திலேருந்து வெளிய வரணும். நமக்கு விதிக்கப்பட்ட வேலைகள நம்ம பார்க்கணுன்றத பார்த்தோம். அப்புறம் அந்த முயற்சி எப்படி இருக்கணும்? அதுக்கு ஒரு சின்ன கதை பார்த்தோம் இல்லையா? ஒரு குருவி, அதனுடைய முட்டை, கடல் இல்லையா? கடல் அரசன் எப்படி வாதம் பண்றாரு. கருட பகவான் வந்து காப்பாத்துறாரு இல்லையா? அது மாரி நம்மளால முடிஞ்ச முயற்சிய நம்ம பண்ணணும். அப்ப வந்து கடவுள் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்றத பார்த்தோம் இல்லையா? ஸோ நம்ம மனச வந்து நம்ம நண்பனா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே. ஸோ இது மாரி இருந்துட்டு நம்ம பக்திய பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பகவான் இந்த கர்ம யோகி, ஞான யோகியா இருந்தாலும், அஷ்டாங்க யோகியா இருந்தாலும் கடைசில என்ன ஆறாங்க? பக்தி யோகிகளா ஆறாங்கன்றத நம்ம பார்த்தோம். சுரேஷ் பிரபு ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 6.33 யோ யோயம் யோகஸ்த்வயா பரோக்தः சாம்யேன மதுசூதன ஏகஸ்யாஹம் ந பஷ்யாமி சஞ்சலத்வாத் ஸ்திதம் ஸ்திராம். ஹரே கிருஷ்ணா. ஹரே அர்ஜுனன் வந்து இந்த ஸ்லோகத்த பேசுறாரு. மதுசூதனரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர பார்த்து சொல்றாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, மது என்ற அசுரன வந்து கிருஷ்ணர் கொன்னார். அதனால மதுசூதனேன்னு சொல்றாரு. அதே மாரி இங்க அவரு கூடயே இருக்கக்கூடிய டிஃபெக்ட்ட வந்து போக்கணுன்றதுக்கோசம் இந்த வார்த்தைய சொல்றாரு. அதான் நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குறைபாடுகள், இயலாமை இருக்கும் இல்லையா? அத நம்ம ஓவர் கம் பண்ணணும்னா யாரோட துணை வேணும்? பகவானுடைய துணை வேணும். இல்லையா? மனம் வந்து நிலையற்றதும், அமைதியற்றதும் ஆனால் இப்போது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராது. என்ன சொல்றாரு பாருங்க, மனசோட இயற்கையை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அது நிலையற்றதுப்பா, அமைதியற்றதுப்பா, அது சொன்னா பேச்சு எல்லாம் கேட்காது. இது எப்ப சொல்றாரு? 5000 வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜுனனே சொல்றார். அர்ஜுனன் எப்படியாப்பட்டவர்? எவ்வளவு திறமைசாலியானவரு? பிம்பத்தோடைய மீனை பார்த்துட்டு
அம்பு போட்டவர் அவரு என்ன பேசுறாரு, இதெல்லாம் என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு 5000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப டிவி இல்ல, மொபைல் இல்ல, ஒண்ணுமே இல்ல, ஃபேஸ்புக் இல்ல, இன்ஸ்டாகிராம் இல்ல, ரீல்ஸ் இல்ல, ஷார்ட்ஸ் இல்ல. அந்த காலத்திலே அவரே அப்படி சொல்லிட்டாருன்னு நம்ம இத பண்ண முடியுமா நம்மளால அஷ்டாங்க யோகம்? கண்டிப்பா முடியாது. மாதாஜி பிரபுஜி ப்ளீஸ் ஆன்சர் பண்ணணும், இன்டராக்டிவா இருக்கணும். வாய்ப்பே இல்ல மாதாஜி. வாய்ப்பு இல்ல இல்லையா? சோ அப்ப நம்ம எது எடுத்துக்கலாம், நம்ம கேரக்டருக்கு ஏத்த மாதிரி எது எடுத்துக்கலாம் சொல்லுங்க? பக்தி யோகம். கர்ம யோகமா, ஞான யோகமா, அஷ்டாங்க யோகமா? பக்தி யோகம். ஹரி போல். எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? சுரேஷ் பிரபு பக்தி யோகம் சொல்லியிருக்காரு. நீங்க எல்லாம் வேற ஒருத்தவங்களுடைய கருத்து சொல்லுங்க. பக்தி யோகம் தான் மாதாஜி. பக்தி யோகம் சூப்பர். சோ நம்ம சரியான பாதையில இருக்கோம். ஏன்னா பக்தி யோகம் தான் சிறந்தது. ஏன்னா நம்ம எப்படியாப்பட்டவங்க, நம்ம தீர வீர சூரர்கள் இல்லையா? ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கும் போதே 4 வேலை பண்ணணும்னு நினைக்கிற ஆளுங்க. நம்ம மைண்ட் எங்க இந்த ஒரு விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ண போகுது? நமக்கு எவ்வளவு அளவுக்கு, அதுதான் பாகவதத்துல சொல்லியிருக்காங்களே, மந்த சுமந்த மதையோ, நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மந்த புத்தி உடையவர்களா. அதனால வேதங்களை படிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாரு, வேதத்தினுடைய சாராம்சமான ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லுங்க, பொழைச்சு போங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கருணையால கொடுத்துட்டாங்க இல்லையா? அதுவும் இன்னும் கருணை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய குரு, எல்லாருக்கும் நம்மளுடைய சிக்ஷா குரு பிரபுபாதா என்ன பண்ணாரு, இதுங்கெல்லாம் கழ தேராது 64 மாலை எல்லாம் வச்ச, அதனால என்ன பண்ணாரு, 16 மாலை, குறைந்தபட்சம் 16 மாலையை பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லி விட்டார் இல்லையா? சோ நமக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியர்களுடைய கருணை நிறைய இருக்கு. அதனால வந்து நம்ம என்ன பண்ணணும், நான் போயிட்டு யோகா பண்றேன்னு சொல்லிட்டு இமிட்டேட் பண்ணி நம்ம லைஃப் டைம் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க கூடாது. கரெக்டா? அர்ஜுனனே அப்படியாப்பட்டவரே அப்படி சொல்றாருன்னு நம்ம எல்லாம் ஏமாத்திரம். அதுக்கு முன்னாடி சில பேர் முயற்சி பண்ணுவாங்க இல்லையா? முயற்சி பண்ணி நம்ம தோல்வி அடையிறத விட நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய டைமை நம்மளுடைய கோலை அச்சீவ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு ஹரே கிருஷ்ணா. சஞ்சலம் ஹி மனஹ கிருஷ்ண பிரமாதி பலவத் திருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோ இவ சுதஷ்கரம். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து அர்ஜுனன் என்ன சொல்றாரு, கிருஷ்ணா, மனசு வந்து அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும், ஓகேங்களா? குழப்பம் நிறைந்தது, அடங்காததும் சக்தி வாய்ந்ததும். போன ஸ்லோகத்துல நம்ம என்ன படிச்சோம் மனசை பத்தி? மனம் வந்து நிலையற்றது, அமைதியற்றது. இங்க என்ன சொல்றாரு வார்த்தைகளை? குழப்பம் நிறைந்தது, மறுபடியும் வந்து அமைதியற்றதுன்னு சொல்றாரு, அடங்காதது, சக்தி வாய்ந்தது. சோ குழப்பம் இருக்கும், அடங்காதது, அமைதியற்றது இல்லையா? அதுக்கு சக்தி வேற இருக்கும். என்னால இந்த வீசும் காற்று வேணும்னாலும் அடக்க சொல்லுங்க, அடக்கிடுறேன். அதனால என்னால இந்த மனசை வந்து அடக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றார். சோ மனதின் இயல்பு வந்து பாத்தீங்கன்னா அமைதியற்றது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், அமைதியா உட்காரணும்னு சொல்லிட்டு நம்ம உட்கார்ந்தாதான் அப்ப பல பல எண்ணங்கள் வரும். தேவையில்லாத எண்ணங்கள் எதெல்லாம் நம்ம புதைக்கணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் மேலே எழும், பூதக்களமா கிளம்பி வரும் இல்லைங்களா? சோ மனசு ரொம்ப ரொம்ப வலிமையானதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ கொந்தளிக்க கூடியது, சக்தி வாய்ந்தது, மோசமான வியாதி சிறப்பான மருந்தையும் வென்று விடுவதை போல பிடிவாதமானது இல்லையா? சோ இந்த மனசு ரொம்ப பிடிவாதமானது. அதை நம்ம டீல் பண்றதுக்கு கத்துக்கணும் இல்லையா? சோ இதுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்க பாருங்க. இந்த ஜட உடல் என்னும் ரதத்தில், ஓகேவா, ஒரு வண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து ஆத்மா வந்து ஒரு டிராவலரா இருக்காரு, புத்தி வந்து பாத்தீங்கன்னா சாரதியா இருக்காரு, மனம் வந்து உபகரணம், புலன்கள் வந்து குதிரைகள். இந்த பிக்சரை நம்ம ஊமைப்படுத்திருக்காங்க. அந்த 5 புலன்கள் சொல்றோம் இல்லையா, கண்ணு, காது, மூக்கு, வாய், தொடு உணர்வு. இது வந்து பாத்தீங்கன்னா 5 குதிரைகள். ஓகேவா? அந்த 5 குதிரைகள் வந்து யாரோட கண்ட்ரோல் இருக்கு? ஒரு கயிறை வச்சு கடிவாளம் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா? அது வந்து மனசு. அந்த கயிறு வந்து மனசு. ஓகேவா? அதை ஒருத்தர் தேர் ஓட்டி வந்து அதை பிடிச்சிட்டு இருப்பார். அது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அறிவு. ஓகேவா? அதுல யாரு பயணிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா இல்லையா? சோ இப்ப வந்து எது உயர்ந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா தான் உயர்ந்தது. ஆத்மா சொல்ற பேச்சு தான் அறிவு கேட்கணும், அறிவு சொல்றதுதான் மனசு கேட்கணும், மனசு சொல்றதுதான் வந்து இந்திரியங்கள் கேட்கணும். இதுதானே கரெக்ட்? ஆமா மாதாஜி. இல்லையா? பட் நம்ம எப்படி இருக்கிறோம்? உல்டாவா இருக்கிறோம். நம்ம புலன்கள் என்ன சொல்லுதோ அதுதான் கேட்டுட்டு இருக்கோம். கரெக்டா? அதுக்கு ஒரு கடிவாளம் போடணும் மாதாஜி.
ஸோ அதுக்கு தான் வந்து என்ன சொல்றாரு, இந்த மனசை வந்து நீ இப்படியெல்லாம் நீ கஷ்டப்படுத்திக்காத. சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லி கொடுத்து போனது நம்ம வந்து மனச கிருஷ்ண பாதார விந்தையோ, நம்ம என்ன பண்ணணும்னா எப்பவுமே நம்ம மனசை வந்து பக்தியில ஈடுபடுத்திக்கணும் இல்லையா. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பக்தர்கள் மனதின் இறகு இயற்கைக்கு மாறான போக்கை எப்போதும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபம் செய்வதன் மூலம் கட்டுப்படுத்துகின்றனர். ஸோ நம்ம தனியா உட்காந்து பண்றதை விட நம்ம கூட்டா உட்காந்து பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இன்னும் வந்து நல்ல எஃபெக்டிவா இருக்கும். ஓகேங்களா. ஸோ அதுதான் வந்து நம்ம ஆண்டாள் தாயார் சொல்றாங்க இல்லையா, கூடி இருந்து குளிந்தேலோ ரெம்போவா, எல்லாம் ஒன்னா இருந்து பக்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி நம்ம சேர்ந்து பண்ணணும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அபியாசேன தூ கௌந்தேய வைராகேன சக்ருஹ்யதே. ஸோ கஷ்டம்தான் பண்ணி சொல்றது ஒத்துக்கிறார் இல்லையா, அது கிருஷ்ணர் ஒத்துக்கிறார். அர்ஜுனா நீ சொல்றது கரெக்ட், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அதுக்கு ஒரு வழி இருக்கு. இது மனசு வந்து சஞ்சலமானதுதான். அது நான் ஒத்துக்கிறேன். ஆனா என்ன பண்ண முடியும், அது கட்டுப்படுத்த முடியும். 3வது லைன் பாருங்க, அபியாசேன து கௌந்தேய வைராகியன கிருஹ்யதே. அபியாசம்னா என்ன, பழக்கம் இல்லையா. வைராகியம்னா ஒரு டிட்டர்மைண்டா இருக்குது இல்லையா. நிச்சயமா மனசை வந்து நம்ம என்ன பண்ணணும், எதுல வந்து நிச்சயமா இருக்குன்னா அந்த பௌதிக புலன்கள்ல இருந்து நம்ம விடுதலை எடுத்துக்கணும் இல்லையா. புலன்களை வந்து அந்தனுடைய சேவையில செய்யறதை விட கிருஷ்ணருடைய சேவையில ஈடுபடுத்திக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். நம்ம பார்த்தோம் இல்லையா நேற்று அம்பரீஷ் மகாராஜா தன்னுடைய புலன்களை எப்படி வந்து யூஸ் பண்ணாருன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து நவவித பக்தி இருக்கு இல்லையா, சவனம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் வந்தனம் தாசியம் சாக்கியம் ஆத்ம நிவேதனம் சொல்லிட்டு அது மாதிரி ஏதாவது ஒரு ப்ராசஸ் எடுத்து பண்ணலாம். ஓகேங்களா. அதுக்கு மெயினா நமக்கு என்ன வேணும், அபியாசேன தூ கௌந்தேய வைராகியம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிராக்டிஸ் பண்ண நம்மளால கண்டிப்பா வந்து முடியும் இல்லையா. நம்மளுக்கு காமனா ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, சித்திரமும் கை பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் சொல்லிட்டு பழக பழக நம்மளால பண்ண முடியும். ஓகேங்களா. ஸோ யார் ஒருத்த வந்து கிருஷ்ணருடைய நாம ரூப குண லீலைகளை வந்து யோசிக்கிறானோ கேட்கிறானோ அவன் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆறான்னு பாத்தீங்கன்னா அந்த உயர்ந்த இதுக்கு வந்து பற்றுதலோட இருக்கிறான். ஆத்மா மேல பரமாத்மா மேல பற்றுதல் இருந்துட்டு இருக்கான். அந்த அட்டாச்மெண்ட்டுக்கு என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா பரேஷ் அனுபூதி ஸ்பிரிச்சுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ நமக்கு எல்லாருக்கும் என்ன வியாதின்னு பார்த்தீங்கன்னா பௌதிக விஷயத்து மேல ரொம்ப பற்றுதல். அந்த வியாதிக்கு ஒரு மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாமந்திரம். அதுதான் வந்து நம்ம எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்றாங்க இல்லையா. நம்ம எப்படி உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் கிட்ட போறோம் இல்லையா. இந்த பைத்தியம் பிடிச்ச மனசுக்கு என்ன வந்து இந்த வியாதிக்கு என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண மருந்து தான். அதுதான் வந்து இந்த கிருஷ்ண கான்சியஸ்ல எடுத்துட்டு வந்து அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, தீர்வு கிடைக்குது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க பிரபு. அசம் யதாத்மனா யோகோ துஷ்பிராய இதி மே மதிஹ வஷ்யாத்மனா தூ யததா சக்யோ வாப்தும் உபாயதஹ. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, யார் ஒருத்தங்க வந்து மனசை வந்து கட்டுப்படுத்தலையோ அவனுக்கு வந்து தன்னை உணர்தல் வந்து நம்ம கஷ்டம். நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, பிரம்ம பூதா நிலை செல்ஃப் ரியலைசேஷன் ஸ்டேஜ் இல்லையா. அது வந்து ரியலைஸ் பண்றது வந்து கஷ்டம். ஆனா வந்து அதே வந்து மனசை வந்து யார் கட்டுப்படுத்தி சரியான வழிமுறையில வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கானோ அவனுக்கு என்ன ஆகுது, வெற்றி நிச்சயம். இது யார் சொல்றது, கிருஷ்ணர் சொல்றார். அதாவது இங்க என்ன சொல்றாருன்னா உதாரணம் கொடுக்குற பிரபுபாதா பர்பட்ல, இப்ப வந்து நம்ம வந்து ஒரு நெருப்பு எரி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கம் எரிய வைக்கிறோம், இன்னொரு பக்கம் அதே நெருப்பு மேல தண்ணி ஊத்துறோம், என்ன ஆகும் சொல்லுங்க. புகை வரும் மாதாஜி. ஆஹ் புகை வரும் இல்லையா. அப்ப வந்து அந்த நெருப்பு வந்து நமக்கு வந்து சரியா பத்திக்காது இல்லையா. அது மாதிரிதான் இங்க எதுக்கு இதை சொல்றாருன்னு, கட்டுப்படாத மனசை வச்சுக்கிட்டு நம்ம பக்தி பண்ணிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும், வெற்றி அடைவோமா அந்த பயிற்சியில, வெற்றி அடையாது மாதாஜி இல்லையா. வெறும் கால விரயம் தான் இல்லையா. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், மனசை வந்து கட்டுப்படுத்தணும். நெருப்பையும் எரிய வச்சுட்டு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் தண்ணி ஊத்திட்டு இருந்தா அது வேஸ்ட்
இல்லையா? அது மாதிரி நம்ம பௌதிக உலகத்திலயும் வாழ்ந்துகிட்டு எல்லா புலன்களையும் பௌதிக விஷயத்து மேல வச்சுக்கிட்டு நம்ம ஜெபம் எப்படி பண்ணுவோம்? நம்மளுடைய குவாலிட்டி பக்தி எப்படி இருக்கும் இல்லையா? சோ ஆமா அந்த மாதாஜி. மனசு ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. அதனால என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, மனசை கண்ட்ரோல் படுத்தணும்னா நமக்கு கிருஷ்ண உணர்வு வேணும் இல்லையா? கிருஷ்ண உணர்வு இருந்துச்சுன்னா இதை வந்து ஈஸியா பிராக்டிஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ தனியா போயிட்டு காட்டுக்கெல்லாம் வந்து தவம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டுல இருந்து கூட பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்ம மெயினா என்ன பண்ணணும், மனசை வந்து கட்டுப்படுத்தணும். யோகிக்கு வந்து ரொம்ப ரொம்ப அது இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ கடினமான விஷயம் மனக்கட்டுப்பாட்டினால் எளிமையாகிறது, எளிதான விஷயமும் கடினமாகிறது மனதால் நாம் கட்டுப்படும் போது இல்லையா? இப்போ ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம் வருது, அவன் வந்து டிவியும் பார்க்குறான், அப்போ வந்து கிரிக்கெட் மேட்ச் வருது, யாரு அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும்னா முடியுமா? முடியாது மேட்சை மாதாஜி. பார்த்தோன்னே பார்த்தோன்னா என்ன ஆயிடுவான், எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடுவான், இல்லைன்னா குறைவு மார்க் வரும் இல்லையா? அதனால எந்த சமயத்துல எப்படி இருக்கணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில முடிவுகளை எடுத்துக்கணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க பிரபு. அயதிஹ ஷப்தயோபேதோ யோகாஸ் சலிதமானசः அப்ராப்ய யோக சம்ஸ்திதம் காம் கதிம் கிருஷ்ண கச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே இப்போ வந்து கிருஷ்ணா. பார்த்தீங்கன்னா 37லேருந்து 45 வரையும் வெற்றி அடையாத யோகியின் கதியை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இவங்க பயிற்சி பண்ணாங்க, பட் ஃபெயில் ஆயிட்டாங்க. அவங்களுடைய நிலைமை என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அர்ஜுனன் மறுபடியும் கேள்வி கேட்குறேன், எல்லாம் பண்ணாங்க, அதுக்கு பிறகு அவங்க என்ன பண்ணாங்க, போர் அடிச்சிச்சு நிறுத்திட்டாங்க. இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல எத்தனையோ பேர் இருந்தாங்க இல்லையா? அதுக்கு பிறகு என்ன ஆறாங்க, நாள்பட ஏதோ ஒரு சூழ்நிலையால வராம போயிடுறாங்க இல்லையா? அப்போ கொஞ்சம் பேர் கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, அவங்க நிலையும் நிறைய பேர் கொஞ்சம் பேர் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்களே, அவங்களுடைய கதியும் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஓகே, பக்தியை வந்து நம்பிக்கையோட ஆரம்பத்துல மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதனை நிறுத்தி விடுபவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. ஓகே, அத்தகு வெற்றி அடையாத ஆன்மீகவாதியின் கதி என்ன, அவங்களோட நிலைமை என்னப்பான்னு அப்படின்னு கேக்குறார். ஓகேவா? சோ சோ ஒரு ஏழைக்கு ஒரு பொக்கிஷம் கிடைச்சிச்சுன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு ஏழை. சந்தோஷமா இருப்பார் இல்லையா? நமக்கெல்லாம் இப்ப நமக்கு கிடைச்சிருக்க பொக்கிஷம் என்ன? பகவத்கீதை இல்லையா? பகவத்கீதை. சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து தன்னுணர்வு வேணும்னா அவன் என்ன பண்ணணும்னா சரியான பாதையை தேர்ந்தெடுக்கணும் இல்லையா? த பாத் ஆஃப் நாலேஜ், இந்த சரியான ஞானத்தை மார்க்கத்தையும் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு பிறகு என்ன பண்றான், அவன் வந்து அஷ்டாங்க யோகத்தை வந்து பயிற்சி பண்ணலாம், இல்லையா பக்தி யோகத்தை பண்ணலாம். இந்த மூணையும் ஏதாவது ஒரு ப்ராசஸ் எடுத்து பண்ணான்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு ஞானத்தை வேதங்களை படிக்கிறது, இல்ல வந்து அஷ்டாங்க யோக தியான யோகத்தை பயிற்சி பண்றது, பக்தி யோகத்தை பயிற்சி பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்ன கிடைக்கும், தன்னை உணர்வான். அதுக்கு பிறகு தனக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து உணர்ந்துவான் இல்லையா? அது வந்து துண்டிக்கப்பட்டது என்னோட மறைவியாளன் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் என்ன பண்ணுவான், மறுபடியும் பக்தி பண்ண ஆரம்பிச்சிடும். சில பேர் இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க, ஆரம்பத்துல வேதங்களை படிப்பாங்க, தியானம் பண்ணுவாங்க, ஆனா என்ன ஆகுது, மறுபடியும் ஃபெயில் ஆகுறாங்க. எதுக்கு ஃபெயில் ஆகுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாயா இருக்கு இல்லையா, மாயாவுக்கு வந்து கடவுள் ரொம்ப சக்தி கொடுத்து வச்சிருக்காரு. ஓகேவா? சோ இது வந்து ஒரு யுத்தம், ஒரு மனிதனுக்கும் அந்த மாய சக்திக்கும் வந்து நடக்கிற யுத்தம் தான். நம்ம பக்தி யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்களுக்கு நித்தியமா என்ன ஆகுது, சண்டை நடந்துட்டே இருக்கு. மாயா வந்து நீ எப்படி என்னை விட்டு நீ கிருஷ்ணர் கிட்ட போயிடுவியான்னு அந்த அம்மா வந்து சண்டை போடுவாங்க. ஆனா நம்ம கிருஷ்ணர் கிட்ட ஸ்ரத்தையா பக்தி பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து பார்த்துப்பார். ஏன்னா மாயையை உருவாக்குனதே அவர் தான் இல்லையா? ஸோ இட் இஸ் அ வார் ஆன் இல்லுசரி எனர்ஜின்றதை இங்க சொல்றார் பிரபுபாதா. ஓகே, ஸோ இந்த மாயையிலிருந்து வெளியே வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், ஆச்சாரியர்கள் சொன்ன விஷயத்த வந்து பின்பற்றணும். ஓகேவா? ஸோ யார் ஒருத்தர் இது மாதிரி டிவேட் ஆறாங்களோ அவனை என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா யோக சலித்த மனசக. ஓகேவா? மனசுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை யோசிக்கும், சில விஷயத்த விரும்பப்படும், சில விஷயத்த வந்து ஃபீல் பண்ணும் இல்லையா? சோ இந்த மனசுக்கு இந்த தன்மைகள் இருக்கு. சோ இதெல்லாம் வந்து அர்ஜுனன் ஏன் கேட்கிறான்னு பாத்தீங்கன்னா, யாராவது தன்னை உணர்வும் பாதையில இருந்து விலகிட்டாங்கன்னா அவங்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறார். ஓகேவா? சோ இந்த 3 யோகமும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கும்
இல்லையா? ஸோ இது இதன் மூலியமா என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஞான யோகம் அப்படின்னா என்ன? வேதங்களை படிக்குது. அதை படிச்சா என்ன தெரியுது? நம்மளுடைய அடையாளம் தெரியுது, நான் யாருன்னு சொல்லிட்டு. கடவுளுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, அந்த உறவை புதுப்பிச்சுக்கிறோம் இல்லையா? அதனாலதான் இந்த வார்த்தைகளை சிம்பிளா தெரிஞ்சுக்கணும். சம்பந்த அபிதேய பிரயோஜனா. ஓகே, இறை அன்பு நிலைக்கு வரும். அப்போ வந்து பக்குவமாகறோம். பக்குவான செல்ஃப் ரியலைசேஷன், பிரம்மபூதா நிலை. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ப்ரோக்ரஸ் ஆகுவாங்க, சில பேர் என்ன ஆகுறாங்க? வீழ்ச்சி அடைகிறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கச்சின் நோபஸ்ய விப்ரஷ்டஷ் சின்னாப்ரம் இவ நஷ்யதி அப்ரதிஷ்டோ மகாபாஹோ விமூடா பிரம்மண பதி. ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து என்ன சொல்றாங்க? பலம் பொருந்திய புயங்களை உடைய கிருஷ்ணரே, ஆன்மீக பாதையிலிருந்து மயங்கி அத்தகைய மனிதன் ஆன்மீகத்தில் வெற்றி அடையாமல், பௌதிகத்திலும் வெற்றி அடையாமல், சிதறிய மேகம் போன்று எங்கும் இடமின்றி அழிந்து விடுவதில்லையா? இப்ப அர்ஜுனனுடைய கேள்வி என்னன்னா, இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, 2ஆம் கட்டம்னு ஆயிடுறான் இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். பௌதிகத்திலயும் இல்லை, ஆன்மீகத்திலயும் இல்லை. அதுக்கு வந்து பிரபுபாதா வந்து இவர் கேட்கிற கேள்விக்கு பதில் வந்து எக்ஸ்பிளனேஷனா கொடுக்குறார். மேக கூட்டங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன சின்ன மேகங்கள் சேர்ந்து என்ன ஆகும்? ஒரு பெரிய மோடமா வரும். அது ஆச்சுன்னா அதுல இருந்து மழை வரும். ஆமா தானே? அதே வந்து அந்த மேக கூட்டங்கள் ஒன்னா சேராம ஒரு காத்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும்? எல்லாத்தையும் சிதற அடிச்சிடும். அப்ப என்ன ஆகும்? சின்ன சின்ன மேக கூட்டங்கள் வந்து சேர முடியாது, அதனால அங்கிருந்து மழை வர முடியாது இல்லையா? இல்லாத மாதிரி போயிடும் இல்ல. அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 வழியா சொல்றாரு. ஓகேவா? ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா பௌதீகவாதிகள், அவங்களுக்கு வந்து பௌதீகம் மற்றும் ஆன்மீகம் இரண்டுமே இழப்பு அந்த மாதிரி இல்லையான. இங்க வந்து 2 ways சொல்றாங்க. ஒண்ணு, பெயரளவு பௌதீக சுகங்கள் வந்து தியாகம், ஆன்மீக இன்பம் அடைவதில் தோல்வி. இதுதான் அந்த மேக கூட்டங்கள் வச்சு நம்ம புரிஞ்சுக்க வேணும். ஓகே, ஸோ இங்க வந்து 2 types of things சொல்றாரு. ஒண்ணு மெட்டீரியலிஸ்ட். ஓகே, அவனுக்கு என்னன்னா பௌதிக விஷயத்துல இன்பம் பற்றுதல் இருக்கும், ஆன்மீகத்துல இருக்காது. இன்னொரு வகையான மனிதர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதிக விஷயத்தை எல்லாத்தையும் துறந்துட்டு, பௌதிக விஷயங்களை துறந்துட்டு, அதனால வரக்கூடிய இன்பத்தையும் துறந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க? பக்தி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்படி பண்ணும்போது அவன் வீழ்ச்சி அடைந்துட்டா அவனுடைய கோல் என்னவா இருக்கும்? அவன் சக்சஸ் ஆனான்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மன், பரமாத்மா, பகவான் ரியலைசேஷன் இதெல்லாம் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகுனாம் ஜென்மனாம் அந்தே, ஒரு பிறப்புல ஆகுறது இல்ல, மெனி இல்ல பர்த்ஸ் வேணும்னு அப்படின்னு சொல்றாங்க. பல பிறவிகள் எடுத்தாதான் நம்மளால வந்து கடவுளை புரிஞ்சுக்க முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இப்போ வந்து இதுல இருந்து என்ன தெரியுது? இயல்பா வந்து ஒருத்தன் வந்து ஃபெயில் ஆகுறது வந்து ஈஸி, வீழ்ச்சி அடைவது ஈஸின்றது தெரியுது. அதே கிருஷ்ணருடைய தொடரை கொண்டு நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்ம என்ன ஆவோம்? வெற்றி அடைவோம். ஸோ இந்த பக்தின்றது இன்னைக்கு நேத்து வர்றதில்ல. இந்த நிலைக்கு வந்திருக்கணும்னா கூட நம்ம என்ன ஆயிருக்கணும்னா பல பிறவிகள்ல வந்து முயற்சி பண்ணியிருப்போமா, அதனாலதான் இன்னைக்கு நமக்கு இது கிடைச்சிது. பகுனாம் ஜென்மனாம் அந்தே. ஓகேவா? ஸோ எல்லாத்துலயும் விட இதுல இருந்து சிறந்தது, சரியான பாதை, நேரான பாதை எதுன்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏதன் மே சம்சயம் கிருஷ்ண சேதும் அர்ஹஸ்ய சேதஹ த்வத் அன்யஹ சம்சயஸ்யாஸ்ய சேதா ந ஹ்யுவ பத்யதே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுதான்ப்பா என்னுடைய சந்தேகம் கிருஷ்ணான் அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க என்ன பண்ணுங்க? முழுமையாக தீர்க்குமாறு உண்மை கேட்டுக்கொள்கிறேன். உண்மையின்றி இந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய வேறு எவரையும் நான் காணவில்லை. ஸோ இப்போ வந்து சந்தேகம் யாருக்கு இருக்கு? அர்ஜுனனுக்கு இருக்கு. ஸோ இந்த சந்தேகத்தை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான நபர்கிட்ட போய் கேட்கிறார். இப்போ நமக்கு மேக்ஸ்ல ஒரு டவுட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சயின்ஸ் டீச்சர் கிட்ட போவோம், மேக்ஸ் டீச்சர் கிட்ட போவோமா? ஸோ மெயின் திங், சரியான நபர்கிட்ட சரியான கேள்வி கேட்கணும். அப்பதான் நமக்கு சரியான விடையை பதில் கிடைக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் அறிந்திருக்கிறாருன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இஸ் a perfect knower of எல்லா காலங்களும். அதாவது
கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாத்தையும் முழுமையா தெரிஞ்சுக்கிற வந்து கிருஷ்ணர் இல்லையா? அவருக்கு சமமானவர் யாருமே இல்லை. அதனாலதான் அவர் வந்து சுப்ரீம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? முக்காலம் அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அந்த விவஸ்வான் அந்த 4th சாப்டர் படிக்கும்போது கூட அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதை நான் ஏற்கனவே வந்து விவஸ்வானுக்கு சொல்லியிருக்கேன்பான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது, அவர் பழமையானவர், புராதனமானவர்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அவர் சொல்ற ஆன்சர் தான் கரெக்ட் அண்ட் கம்ப்ளீட் அண்ட் ஃபைனல் ஆன்சரா இருக்கும் இல்லையா? அவர் ஸோ கிருஷ்ணரால தான் அவருடைய சந்தேகங்களை தீர்க்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா முழுமையான தீர்வு கொடுக்கக்கூடியது இல்லையா? இது டெம்பரரி சொல்யூஷன் இல்லை, பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்குது நமக்கு. ஓகே, ஆனா அதனுடைய வியப்பு என்னன்னா யாருக்குமே அவரை பத்தி தெரியல, யாராலும் புரிஞ்சுக்க முடியாது. அவருடைய பக்தரால தான் அவரை வந்து புரிஞ்சுக்க முடியும்ன்றத பிரபுபாதா இங்க மென்ஷன் பண்றார். ஓகே, அவர் ஒருத்தர் தான் எது என்ன எது எப்படி இருக்குன்றது கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஏன்னா அவர் தான் சிருஷ்டி கர்த்தா, அவர்கிட்ட தான் நம்ம போகணும். ஓகே, ஹரே கிருஷ்ண பிரபு. ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 6. இல்ல, நீங்க ஸ்ரீ பகவான் வாட்ச் அந்த ஸ்லோகம் படிங்க பிரபு. பகவான் வாசம். அதான் எந்த 40வது ஸ்லோகம் ஸ்லைடு 40வது தெரியும். ஸ்லோகம் இருக்கு மாதாஜி. நான் புக்ல இருந்து படிச்சுட்டு இருக்கேன் மாதாஜி. பார்த்த நைவேக நாமுத்ர விநாசஸ் தஸ்ய வித்யதே நஹி கல்யாணகிருத் கஷ்டித் துர்கதிம் தாத கச்சதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ ஹரே கிருஷ்ண பிரபு. ஸோ இப்போ வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள், புருஷர்களிலே உத்தமானவர் கிருஷ்ணர். அதனாலதான் அவரை வந்து புருஷோத்தமான ஒரு பெயர் இருக்கு. ஓகேவா? அவர் என்ன பதில் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பிருதாவின் மகனே அர்ஜுனன் கிட்ட, நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீகி இவ்வுலகிலோ பரவுலகிலோ அழிவை அடைவதில்லை. இங்கேயும் சரி அங்கேயும் சரி அழிவு இருக்கிறது இல்ல. என் நண்பனே, நன்மையை செய்பவன் தீமையை அடைவதே இல்லை. ஓகேவா? ஸோ யார் ஒருத்தவங்க நல்லது செய்யறாங்க அவங்க என்னைக்குமே வந்து தீமை அடைய மாட்டாங்கன்றத சொல்றார். யார் சொல்றது? பகவான் கிருஷ்ணர் சொல்றார். இந்த உலகத்திலும் சரி பர உலகிலும் சரி அவன் வந்து கஷ்டப்படுறது இல்லைன்னு அப்படின்னு சொல்ற. ஸோ இங்க பாகவதத்துல இருந்து ஒரு கொட்டேஷன் கொடுத்திருக்கார் பிரபுபாதா. நாரதர் முனி வந்து வியாசதேவருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார். ஓகே, அது என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தெக்த்வா ஸ்வதர்மாம் சரணாம்புஜம் ஹரே பஜன் அபக்யோ அதா பதே ததோ யாதி யத்ர க்வ வாபத்ரம் அபூத் அமுஸ்ய கிம் கோவர்த்தா அப்தோ பஜதாம் ஸ்வதர்மதஹ. ஓகேவா? யார் ஒருத்தர் தன்னுடைய முழுமையான இந்த பௌதிக செல்வங்களை எல்லாத்தையும் துறந்துட்டு கடவுள்கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துக்கிறானோ அவன் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே வந்து அவன் வந்து வீழ்ச்சி அடைகிறது இல்லை, அவனுக்கு எந்த ஒரு இழப்பும் இருக்கிறது இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதே வந்து ஒரு பக்தர் அல்லாதவன் வந்து முழுசா வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து கடமையை செய்யறதுக்கும் வேலையை செய்யறதுக்கும் ஈடுபட்டு இருந்தானா அவன் கடைசியில ஒண்ணுமே வந்து அடைவது இல்லைன்னு அப்படின்றார். யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து இந்த ஊருக்கு சொந்தக்காரங்க அல்ல. நம்மளுடைய வீடு எங்க இருக்கு? கிருஷ்ணர் உலகம், கோலோக விருந்தாவனம் இல்லையா? அங்க போகும்போது நம்ம இங்க சம்பாதிச்சு வச்சிருக்க சொத்து பத்து எதுனா எடுத்துட்டு போறோமா? இந்த வீடு பத்திரம், வண்டிக்கு லைசன்ஸ், அதுக்கெல்லாம் வந்து எதுவுமே அங்க என்ட்ரி இல்லை. ஏன்னா இந்த உடம்பு வந்து இந்த உலகத்துக்கு உரியதுதான். இந்த உலகத்துல வந்து பஞ்சபூதங்கள் இருக்கு. இந்த உலகத்துல வாழணும்னா இந்த பஞ்சபூதங்களான உடம்பு வேணும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? ஸ்பேஸுக்கு போனோம்னா ஸ்பேஸ் சூட்டு போட்டுக்கணும், ஸ்விம்மிங் பண்ணணும்னா ஸ்விம்மிங் சூட்டு போட்டுக்கணும்னு சொல்லிட்டு இந்த உடம்புல இருந்து நம்ம என்னென்ன செய்யறோமோ அது எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு தான் போறோம். ஒரு சல்லி காசும் எடுத்துட்டு போறது இல்லை இல்லையா? அது மாதிரி யார் ஒருத்தன் வந்து முழுசா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கானோ அவனுக்கு அதாவது பர உலகில ஒண்ணுமே இல்லை. அவன் லாஸ்ட் தான் லைஃப் வந்து பாத்தீங்கன்னா இந்த மனித குலம் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கணும் பாத்தீங்கன்னா, ஹையஸ்ட் தர்மா என்ன பக்தி பண்றது, அதைதான் பண்ணணும் இல்லையா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து பாத்தீங்கன்னா 2 விதமா சொல்றாங்க. அதாவது ரெகுலேட்டட் அண்ட் நான் ரெகுலேட்டட். அதாவது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நியமங்களை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கண்டிப்பா வந்து என்ன ஆகும், பக்தியில முன்னேறுவாங்க. அதே இந்த கொள்கைகளை தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை எல்லாம் பண்ணாம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து என்ன பண்ணுவான்,
நான் ரெகுலேட்டட் கேட்டகரியில வருவா இல்லையா? அதாவது சிவிலைஸ்ட் அண்ட் நான் சிவிலைஸ்ட், எஜுகேட்டட் அன்எஜுகேட்டட்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸ்ட்ராங் அண்ட் வீக் கேட்டகரி பீப்புள்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிருகம் மாதிரி வருவாங்க. அவங்களுக்கு எங்க இருந்து மங்களகரமான விஷயங்கள் நடக்க போகுது? மிருகங்கள் என்ன பண்ணுது? சாப்பிடுது, தூங்குது, இனவிருத்தி பண்ணுது, தன்னை தற்காத்துக்குது இல்லையா? அந்த மனுஷனும் அதே பண்ண, மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நமக்கு ஒரு வீடு இருக்குது, பறவைகள்லாம் பாத்தீங்கன்னா அதுவும் கூடு கட்டிக்குது இல்லையா? அது நமக்குன்னா சூப்பரா செலவே இல்லாம பண்ணிக்குது. நம்ம என்ன பண்றோம்? நிறைய காசு செலவு பண்ணணும் இல்லையா? அப்புறம் அது வந்து மேற்பார்வை வேற பண்ணணும் கட்டடம் பண்ணும்போது. ஆனா பறவை எல்லாம் பாருங்க, இயற்கையில கிடைக்கக்கூடிய குச்சிகள் எல்லாம் வச்சு அதுவும் வீடை கட்டிக்குது. அதுவும் குடும்பமா நல்லா வாழுது இல்ல? அதுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? நம்ம லைஃப் எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா ரெகுலேட்டட் லைஃபா இருக்கணும் இல்லையா? ஆரியன்ஸ் சிவிலைஸ்டு பீப்புளா நம்ம இருக்கணும் இல்லையா? சோ அப்படி இருந்தாதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்மளால செய்ய முடியும். வர்ண சங்கரமா படி அப்ப வந்து நம்ம கிருஷ்ண உணர்வுல வந்து முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? அதாவது சிம்பிளா சொல்லணும்னா நோ கெயின் வித்தவுட் பெயின் இல்லையா? நோ கெயின். ஒரு வேணும்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட தான் செய்யணும் இல்லையா? ஸோ யாரெல்லாம் இந்த மங்களகரமான விஷயங்களை ஃபாலோ பண்றாங்களோ அவங்கள வந்து 3 வகையா வந்து பிரிக்கிறாங்க. த ஃபாலோயர்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்சுவல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதாவது வேதங்கள்ல சொல்லி இருக்கக்கூடிய நியமங்களை எல்லாத்தையும் பின்பற்றி வாழ்றவங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா பௌதிக சுகங்களுக்கோசம் அவங்க பண்றாங்க வேதங்களை, யக்னங்களை பண்றாங்க. ஓகே. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகத்துல இருந்து எனக்கு முக்தி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. 3வது வகை யாருன்னு பாத்தீங்கன்னா பக்தர்கள், கிருஷ்ண பக்தர்கள், எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வோட இருக்கிறவங்க. ஓகேங்களா? சோ இந்த 3 வகையான மனிதர்களை கொடுத்திருக்காங்க. யாரெல்லாம் மங்களகரமான விஷயத்த ஃபாலோ பண்றாங்க இந்த 3 கேட்டகரி. மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதிக சுகத்துக்கோசம் சில பேர் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? அவங்கள வந்து பாத்தீங்கன்னா 2 வகையா பிரிக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா பலநோக்கு செயல்களை வந்து ஈடுபட்டிருக்குவாங்க. ஓகேவா? சில பேர் வந்து செயல்களை செய்வாங்க ஆனா பலனை எதிர்பார்க்காம இருப்பாங்க. சோ அதுல வந்து 2 விதமான கேட்டகரி பாக்குறோம். அதுக்கு அடுத்து இந்த உலகத்துல வந்து ஒரு மங்களகரமான விஷயம் வந்து இருந்துச்சுன்னா அது வந்து அவனை ஆட்டோமேட்டிக்கா எங்க எடுத்துட்டு போவோம்னு பாத்தீங்கன்னா முக்திக்கு கூட்டிட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? யார் ஒருத்தன் வலுக்கட்டாயமா தன்னுடைய உடல் அசௌகரியங்களை வந்து ஏத்துக்கிட்டு கிருஷ்ண உணர்வோட இருக்கானா அவன் தான் வந்து பர்ஃபெக்ட் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ சில தவங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம கூட பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்மளோட தூக்கத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? கிளாஸ கேட்டுட்டு இருக்கோம். சோ நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதையில இருக்கோம். we are on the way but in the beginning of the journey இல்லையா? இந்த கிருஷ்ண கான்சியஸ்னஸ் அந்த ஜேர்னில நம்ம ஆரம்பத்துல இருக்கோம். பட் படிப்படியா நம்ம இன்னும் முன்னேறணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण हरे कृष्ण। प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वतीः समाः सुषिणां श्रीमतां गेहे योगभ्रष्टो विजायते। हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. சோ வெற்றி அடையாத யோகி என்ன பண்றான்? புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் மேல போறான். அவன் அங்க இருக்கக்கூடிய சொர்க்கத்துக்கு எல்லாம் போயிட்டு அங்க நல்ல வசதியோட வாழ்ந்துட்டு அப்புறம் என்ன பண்றான்னா பிறக்கிறான். எங்க பிறக்கிறான்னு பாத்தீங்கன்னா நல்லோர் குடும்பத்திலயும் பிறக்கிறான், இல்லைன்னா செல்வந்தர் குடும்பத்துல பிறக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சரி, இது என்னப்பா லாபம்னு பாத்தீங்கன்னா நல்லோர் குடும்பத்துல பிறந்ததுனால நல்ல ஒழுக்கத்தோட வாழ்வான் இல்லையா? ஆரம்பத்திலேயே வந்து படிப்ப போவான், இல்ல வேதங்கள்ல குருகுலத்துக்கு போயிட்டு வேதங்களை படிப்பான் இல்லையா? அது அவனுக்கு அது நன்மை தானே அளிக்கும். இல்ல செல்வந்தர் குடும்பத்துல பிறப்பான், எப்படிப்பான்னு பாத்தீங்கன்னா அவன் கஷ்டப்பட்டு போயிட்டு கடினப்பட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப வந்து என்ன ஆகுது? அவனுக்கு பக்தி வந்து பண்றதுக்கு வந்து டைம் நிறைய கிடைக்குது இல்ல? ஏழை குடும்பத்தை பிறந்த என்ன அர்த்தம்? அவன் வந்து மறுபடியும் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் இல்லையா? சாப்பாடு வாழ்வாதாரத்துக்கு வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். அதே வந்து செல்வம் இருக்கிற வீட்டுல பிறந்தா அந்த டைம் எனர்ஜி எல்லாம் அவனுக்கு சேவ் ஆகுது. அதனால அவன் என்ன பண்ணலாம்? பக்தியை பண்ணலான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுதான் அட்வான்டேஜ். இந்த பக்தி பண்ணாலும் கொஞ்சம் பண்ணாலும் அவனுக்கு அடுத்த ஜென்மம் என்ன ஆகுது? ஒரு சிறந்த கற்றோர் குடும்பத்துல வந்து பிறக்கிறான் இல்லையா? அத வந்து சொல்றாரு. ஓகே. வைஷ்ணவ குடும்பத்திலயும் இதுல வந்து ஒரு ஒழுக்கமுள்ள குடும்பத்துல வந்து பிறக்கிறாரு. சோ அப்ப வந்து அங்க விட்டு போன பக்தியை வந்து இங்க ஆரம்பிச்சு பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। अथवा योगिनाम् एव कुले भवति ति मताम् एतत्
தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் இத்ருஷம். ஹரே கிருஷ்ணா. இல்லைன்னா இப்ப கொஞ்ச காலம் பக்தி பண்ணிட்டு வீழ்ந்தவங்களுடைய நிலை இது. ஒண்ணு செல்வந்தர் குடும்பத்துல பிறப்பாங்க, இல்லைன்னா நல்ல ஒரு குடும்பத்துல பிறப்பாங்க. கொஞ்சம் பேர் நிறைய நேரம் பண்ணோம், நிறைய காலம் பண்ணப்பா, ஆனாலும் ஃபெயில் ஆயிட்டோம். ஓகேவா? அப்போ வந்து என்ன பண்றாங்க, அவங்களுடைய நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. சோ ஆன்மீகவாத குடும்பத்துல பிறக்கிறார். இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். ஏதாதி துர்லபாத்தரம் லோகே ஜென்ம யத்விஷம். லாஸ்ட் 2 லைன்ஸ்ல சொல்றாரு, அது வந்து ரொம்ப ரொம்ப அரிதானது, அந்த குடும்பத்துல வந்து அவன் பிறக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ அதுக்கு உதாரணம் எங்க போய் பிறப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கோஸ்வாமிகள். இதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். அவர் வந்து அப்பியரன்ஸ் டே, அவர் வந்து பாத்தீங்கன்னா லயன் குரு, சிம்ம குரு. ஓகேவா? அவர் எப்படி பிறந்தாருன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய அப்பா பெயர் வந்து பக்தி வினோத் தாக்கூர். அப்ப வந்து பக்தி வினோத் தாக்கூர் வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட்டரா இருந்தார். ஓகே, அப்ப வந்து நிறைய அபசமுத்தாயம் எல்லாம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் அவர் தான் நீக்கினார். நம்ம ஏற்கனவே இந்த விஷயம் லெவல் 1ல சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த பூரி ஜெகநாத் கோயில்ல வந்து ஒருத்தன் வந்து நான் தான் விஷ்ணுன்னு சொல்லிட்டு, அதுக்கு மீன்ஸ் அந்த கோயிலாண்டு அவர் என்ன பண்ணுவாரு, எப்படி ஜெகநாத் கோயில் எப்பவுமே பிரசாதம்லாம் வந்து மகிமை இல்லையா, நான் விஷ்ணுடைய அவதாரம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அண்டர் கிரவுண்ட்ல இது வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சிருக்கான். கீழே வந்து சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து மேலே வர மாதிரி, வரவங்களுக்கு எல்லாம் ஒரு நான் மேஜிக் பண்ணி சாப்பாடு கொடுக்குற மாதிரி அவன் பண்ணிட்டு இருந்தான். அதனால அவனுக்கு வந்து ரொம்ப பெயரு புகழ் இருந்துச்சு. பட் தவறான விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தான். அதாவது தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பெண்களை வந்து தவறா உபயோகப்படுத்திட்டு எல்லாம் இருந்தான். இதெல்லாம் இவருக்கு தெரிஞ்சிச்சு. இவர் என்ன பண்ணாரு, மேஜிஸ்ட்ரேட் இல்லையா, அப்ப வந்து பிரிட்டிஷ் காலம் இருந்துச்சு, பிரிட்டிஷ் ரூலர்ஸ் இருந்தாங்க. அவங்க வந்து இது வந்து சால்வ் பண்ண முடியாம இவர் கையில கொடுத்தாரு. இவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு சாதாரண மனிதன் போல அங்க வேலை செஞ்சார் போயிட்டு. அப்ப என்னெல்லாம் நடக்குதுன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டார். அப்புறம் அரெஸ்ட் பண்ணாரு. அவங்கள அரெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா, இவருக்கு அவர் பிளாக் மேஜிக் எல்லாம் பண்ணி இவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர வச்சு, அவங்க பொண்ணுக்கு வந்து உடம்பு முடியாம பண்ணி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா அரெஸ்ட் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க வேண்டிய நாளும் வந்துருச்சு. இவங்க பொண்ணுக்கா வந்து ஜுரம்னா என்ன பண்ணாலும் சரியாகல. அவர் என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய பொண்ணை வந்து மடிமேல போட்டுட்டு ஸ்ரீமத் பாகவதம் படிச்சார். ஓகே, தன் பொண்ணுக்கு குணமாச்சு. அவங்க மனைவியும் சொல்றாங்க, உங்களுக்காக இது மாதிரி பிரச்சனை ஆகுது, வேணா விட்டுருங்க. இல்ல, ஒரு கெட்டவனை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறாரு. சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க கோர்ட்ல ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு தெரியுது, இவன் வந்து குடுமி வச்சிருக்கான், அந்த தப்பு செய்யறவன் அந்த குடுமையை கட் பண்ணிடுறான். அவனுக்கு வந்து அந்த வலிமை எல்லாம் போயிடுது. ஓகேவா? அப்புறம் அவனை வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயில வைக்கிறாரு. ஓகேங்களா? சோ அப்ப வந்து அவ்வளவு அளவுக்கு அப்ப சம்பிரதாயங்கள் நிறைய இருந்துச்சு. அதை அழிச்சு இந்த கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு பிறந்த இடத்தெல்லாம் புதுப்பிச்சது வந்து பக்தி வினோத் தாக்கூர். அதுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து ஜெகநாத் தாஸ் பாபாஜி. ஓகேங்களா? அவர் ஹெல்ப் பண்ணார். அவர் வந்து சொன்னார், என்னால தனிமையா கடவுளே, இது நிறைய விஷயங்கள் இருக்கு, என்னால முடியாது, நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு ஒரு குழந்தைய கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் பிரார்த்தனை பண்றார். பிரார்த்தனை பண்ணி ஜெகநாதனுடைய பிரசாதமா அவங்களுக்கு கிடைச்சதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பக்தி டிவைன் ரேஸ் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். ஓகேங்களா? அவர் வந்து பிறக்கும் போது ஜெகநாத் ரத நடக்குது. நம்ம இப்ப பூரிக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அதே தெருல தான் அவங்களோட வீடு இருக்கு. அந்த ரதம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீடு முன்னாடி நின்னுடுது, நகரவே மாட்டேங்குது. என்னடான்னு சொல்லிட்டு அந்த அரசர் எத்தனையோ ஒரு ட்ரை பண்றாரு, கொஞ்சம் கூட நகரவே இல்லை. சரி, இந்த ரத்தம் தெருலே நின்றுட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த அம்மா என்ன பண்றாங்க, குழந்தைய எடுத்துட்டு வெளியே கூட்டிட்டு வராங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜெகநாத் வந்து அவருடைய மாலை ஆசீர்வாதமா அவர் கொடுக்குற, டக்குன்னு கரெக்டா அந்த குழந்தையோடைய கழுத்துல விழுந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த ரதம் வந்து மூவ் ஆகச்சு. ஓகேங்களா? அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு நாள் நின்னுச்சு அது. ஓகேங்களா? சோ நம்ம பிரார்த்தனை பண்ணி பிறந்த குழந்தைதான் வந்து நம்மளுடைய பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர்.
அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரபுபாதாவுடைய குரு. ஓகேங்களா? அப்புறம் நம்ம பிரபுபாதா கூட பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு என்னன்னா, அவங்க அப்பா வந்து அவங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் என்னுடைய பையனை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, அவன் ஒரு ராதாராணி பக்தனா ஆகணும்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வரம் பெற்று வாழ்ந்தவர் தான் வந்து பிரபுபாதா. அப்புறம் பரீட்சித் மகாராஜா வந்து தன்னுடைய அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போதே கிருஷ்ணரை பார்த்தார் இல்லையா? அதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை ஃபுல்லா கிருஷ்ணரை தான் தேடிட்டு இருந்தேன். நான் பார்த்தவர் யாரு, நான் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது பார்த்தவர் இவரா பரீட்சித்னா எக்ஸாமினர் சொல்லிட்டு பொருள். அந்த முகத்தை தேடிட்டே இருந்தார். அவரும் பக்தி பண்றார் வாழ்நாள் ஃபுல்லமா. அதே மாதிரி உத்தவர் இருக்காரு இல்லையா? அவர் என்ன பண்ணுவாருன்னா ராதா கிருஷ்ணரை வந்து நித்தியமா வழிபட்டுட்டு இருப்பார். அவர் சின்ன பையனா இருந்தா கூட விளையாடிட்டு இருந்தா கூட ராதா கிருஷ்ண பொம்மையை வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பாரு. ஓகேங்களா? சோ இது மாதிரி பக்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ அவங்க அந்த போன ஜென்மத்துல கொஞ்சம் விட்டுட்டது வந்து அடுத்த ஜென்மத்துல பிறக்கும் போது உயர் குடும்பத்துல பிறந்து இப்படி பக்தர்களா இருக்கிறாங்கள நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சோ ஹரே கிருஷ்ணா. இது வந்து நம்ம பார்த்த 2 ஸ்லோகத்தோட சம்மரி. யாருக்காவது புரிஞ்சிச்சுங்களா, புரியலீங்களா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சது மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைட் போலாமா? நெக்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 43. தத்ர தம் புத்தி சம்யோகம் லபதே பௌர்வ தேஹிகம் யததே ச ததோ பூயः சம்சித்தௌ குரு நந்தனா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதா, அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரோட அப்பியரன்ஸ் டே. அவருடைய நம்ம கலாச்சாரத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய குரு தோன்றிய நாளும் சரி மறைந்த நாளும் நம்ம வந்து ஃபாஸ்டிங் விரதம் இருப்போம். ஒரு 12 மணி வரை விரதம் இருந்துட்டு நம்ம அதுக்கு பிறகு தானியங்களை சாப்பிடலாம். ஓகேங்களா? முடியாதவங்க பழம் கனிகள் சாப்பிடுங்க. அந்த வள்ளிக்கிழங்கு இருக்குல்ல அதை வேக வச்சு சாப்பிடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஜவ்வரிசி பாயசம் முடியலன்றவங்க குடிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இந்த டிரான்ஸ்லேஷன் யாராவது ஒருத்தவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. குரு மைந்தனே, அத்தரு பிறவியை அடைப்பவன் தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்று பூர்ண வெற்றியை அடைவதற்காக அந்நிலையிலிருந்து மேலும் முன்னேற்றம் அடைய முயல்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. யாருக்காவது ஏதாவது எக்ஸாம்பிள் ஸ்ட்ரைக் ஆகுதா? போன ஜென்மத்தை விட்டதை இந்த ஜென்மத்துல வந்து முயற்சி பண்ணி சக்சஸ் ஆகிற மாதிரி நம்ம ஸ்டோரி படிச்சிருக்கோம். ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து நம்ம படிச்சிருக்கோம். ஓகே, சோ பரத் மகாராஜா பத்தி நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? வர்ணாசிரமம், அதாவது தனக்கு வந்து வயசான பிறகு என்ன பண்றாரு, தன்னுடைய ராஜ்ய பொறுப்பு எல்லாத்தையும் பசங்களுக்கு கொடுத்துட்டு அவர் வனத்துக்கு வந்துடுறாரு இல்லையா? வனப்பிரஸ்தா இல்லையா? காட்டுக்கு வந்து அவர் வந்து தவம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு குடியில கட்டிட்டு இல்லையா? அவர் என்ன ஆகுது, ஒரு நாள் மானை பாக்குறாரு. மானு மேல பரிதாபம் வந்து அதை வளர்த்துட்டு வர்றாரு இல்லையா? அது காணாம போனதுனால மானையே நினைச்சிட்டு உயிரை விட்டதுனால அவருக்கு என்ன ஆகுது, மானா பிறக்கிறார். அதுக்கு பிறகு வந்து கடவுளுடைய கருணையால அதே குடிலுக்கு போயிட்டு அது யாகம் பண்றாரு, தொட்டதை விட்டதுன்னு சொல்லிட்டு இல்லையா? அதுக்கு பிறகு அவர் என்னவா பிறக்கிறாரு, ஜடபரதரா பிறக்கிறார் இல்லையா? ஜடபரதரா பிறந்து அவர் வந்து கிருஷ்ண பக்தியை ஃபுல்லா, அவர் வந்து அவ்வளவு அளவுக்கு சிறந்த யோகி. பட் எல்லா மக்களும் அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க. அவர் அந்த ஜென்மத்துல பக்தியை பண்ணி அவர் வந்து என்ன ஆறாரு, முக்தி அடைகிறார் இல்லையா? சோ அதனால பக்தி பண்றவங்கனால இந்த யோக பயிற்சி பண்றதுனால என்னைக்குமே யாருக்கும் வந்து இழப்புன்றது இல்ல. ஓகேவா? சோ சின்னதா பண்ணா கூட நமக்கு லாபம் இருக்கு இந்த கிருஷ்ண உணர்வுல இல்லையா? பக்தி பண்றதுனால நமக்கு லாபம் தான். பௌதிகத்துல இருந்து எவ்வளவுதான் சம்பாத்தி வச்சாலும் நம்ம எதையுமே எடுத்துக்க போக மாட்டோம். சோ நம்ம டைம் எனர்ஜி எங்க கொடுக்கணும்? நேத்து பார்த்தோம் இல்லையா, பேட் பார்கெயின். நம்ம உடலுக்கும் ஆத்மாவுக்கும் எவ்வளவு தேவையோ அவ்வளவு அளவுக்கு நம்ம டைம் எனர்ஜி யூஸ் பண்ணணும் இல்ல? சம்பாதிக்கிறதுக்கும் சரி, தூங்குறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே. நான் அதுதானே சொன்னார் பிரபுபாதா, நிறையவும் சாப்பிடக்கூடாது, நிறைய தூங்கக்கூடாது, உன்னுடைய செயல்கள் அப்புறம் வந்து கேளிக்கைகள் எல்லாமே வந்து எப்படி இருக்கணும்னு நமக்கு சொல்லி கொடுத்தார் இல்லையா? சோ அது மாதிரி இருந்துட்டு நம்ம பக்தியில வந்து முன்னேறணும் இல்லையா? சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பூர்வாபியசேன
तेन वै गृह्यते ह्यवशो बीसः जिज्ञासुर अभियोगस्य शब्द ब्रह्म वर्तते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இந்த டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தனது பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகின்றான். அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்பொழுதும் சாஸ்திரங்களின் சடங்குகளிலிருந்து உயர்ந்து நிற்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே. சோ என்ன பண்றா, பூர்வ ஜென்மத்துல கொஞ்சம் தொட்டது இருக்கும் இல்லையா, அந்த ஆன்மீக பயிற்சி பண்ணிருப்பாரு இல்லையா, அதை விட்டுட்டு இருக்காங்க. அதனால அந்த பூர்வ ஜென்மம், அதை நம்ம சொல்லுவோம் இல்லையா ஜென்ரலா முன் வாசனை ஜென்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயம் நம்ம அப்சர்வ் பண்ணுங்க. நம்ம கிட்ட சில கேரக்டர் இருக்கும், அது எங்க இருந்து வந்துச்சு. மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபு, பிரபாகரன் பிரபு, யார் பக்கம் சவுண்ட் வருது பார்த்துட்டு கொஞ்சம் மியூட் பண்ணுங்க பிரபு. அப்புறம் அந்த அட்டெண்டன்ஸ் லிங்க் ஷேர் பண்ணீங்களா? பண்ணிருக்காரு மாதாஜி. ஓகே ஓகே, थैंक यू ஷேர் பிரபு. பண்ணிட்டேன் மாதாஜி. சரிங்க பிரபு. பூர்வ ஜென்மத்தின் வாசனைனால சில விஷயங்களை நமக்கு வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணுவாங்களா. அதனால வந்து பாத்தீங்கன்னா தனியா போயிட்டு ஒரு ப்ராசஸ் ஒன்று வேணும்னா தேவையில்லாம அவரே வந்து என்ன பண்றாரு, ஆரம்பிக்கிறார். அதன் மேல அவருக்கு இயற்கையா வந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்கு இல்லையா. சோ அவன் என்ன பண்ணுவான், அட்ராக்ஷன் ஈர்ப்பு இருக்கிறதுனால இந்த சாஸ்திர சடங்கு மேல வந்து அவன் பின்பற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. சோ இதுக்கு வந்து பிரபுபாதா வந்து விட்ட இடத்தில் இருந்து தொடர்கிறார். ஓகேவா. அது நம்ம அக்கௌண்ட் புக் எப்படி கேரி ஃபார்வர்ட் ஆகுது, அது மாதிரி பக்தி அக்கௌண்ட் வந்து அடுத்த ஜென்மத்துக்கும் கேரி ஃபார்வர்ட் ஆகுது. அதனால நம்ம எவ்வளவு டெபாசிட் பண்ணிக்கணும்ன்றத நமக்கு விட்டது, ஓப்பன் சாய்ஸ் இல்ல. யோக பயிற்சியை தொடர்கிறார், தெய்வீக உணர்வினை புதுப்பித்துக் கொள்கிறார், யோக பயிற்சியால் இயற்கையாக கவரப்படுகிறார், சடங்கு முறைகளில் நாட்டம் கொள்வதில்லை, பக்குவம் அடைய கடினமாக உழைக்கிறார் இல்லையா. ஸோ அந்த பக்குவம் அடையறதுக்கு அவர் வந்து உழைக்கிறார். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண லீலையில வந்து பிரம்மாவா இருந்தார் இல்லையா. பிரம்மா வந்து பிரம்ம விமோகன லீலையை வந்து பண்ணார் இல்லையா. தாம் பண்ணது தப்புன்னு உணர்ந்தாரு, மன்னிப்பு கேட்டார். இனிமேல் நான் வந்து நீங்க லீலை பண்ணும்போது என்னையும் கூட்டிக்கோங்கன்னு கேட்கிறார். அதே வந்து கௌர லீலையில இல்லையா, சைத்தன்ய மகாபிரபுவோட லீலையில வந்து பாத்தீங்கன்னா அதே பிரம்மா தான் வந்து தாழ்ந்த குடும்பத்துல பிறக்கிறார். ஹரிதாஸ் தாக்கூர் இல்லையா. பட்டியா அவர் வந்து முசல்மானா பிறந்தா கூட அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், நாம ஜபம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு அவருக்கு பல எதிர்ப்பு இருந்துச்சு. 22 மார்க்கெட்ல போட்டு அடிப்பாங்க, யோசிச்சு பாருங்க. அடிச்சாங்கன்னா அவங்க இறந்துடுவாங்க இல்லையா. ஆனா இவரு இறக்கல. ஓகே. சோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 லட்சம் முறைய நாம ஜபம் பண்ணாரு. அவருக்கு நாமாச்சாரியர்ன்ற பட்டத்தை யார் கொடுத்தது, கடவுளே கொடுத்தார் இல்லையா. நாமத்துக்கு ஆச்சாரியர் இல்லையா. யோசிச்சு பாருங்க. கடவுள் வந்து கடவுளுக்கு கடவுளுடைய பெயருக்கும் வித்தியாசம் இல்லை. அப்படியாப்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சாதாரண முசல்மானுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. ஏன்னா முஸ்லீம் வந்து ஜெகநாத் கோயிலுக்குள்ள போக முடியாது, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரா தன் கையில பிரசாதம் எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு. அவருக்கு வந்து நாமாச்சாரியர் என்ற பட்டத்தை கொடுத்தாரு. அவரோட ஈம கடமை இவர் தான் பண்ணார். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்படியேப்பட்டவர் தான் பகவான் இல்லையா. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த ஈர்ப்பு இருக்கும். ஓகே. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா பாகவத்துல இருந்து பிரபுபாத ஒரு மேற்கோள் காட்டுறாரு. அஹோ பதா ஸ்வபாச்சோ அதோ கரியான் எச் வாகே வர்த்ததே வர்த்ததே நாமதுப்யம் தே புஸ்தபஸ்தே ஜூஹு சஸ்னுர் ஆர்யா பிரம்மாணு நாம கிருணதி ஏதே. சோ இதுதான் வந்து சொல்றேன், யார் ஒருத்தன் வந்து புனித நாமத்தை உச்சாரணம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க கண்டிப்பா என்ன ஆறாங்க, ஆன்மீக வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. சோ அவன் வந்து நாய் உண்ணும் சண்டால குடும்பத்துல பிறந்திருந்தா கூட சந்தேகமே இல்லை, அவன் வந்து முன்னேறுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. சோ அவன் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சாஸ்திரங்கள்லாம் ஒன்றும் பண்ணலைன்னா கூட போதும், நாம ஜபம் பண்ணா வந்து இது அவன் வந்து முன்னேறுவான். அதுக்குதான் இந்த நாமாச்சாரியருடைய உதாரணம். இந்த ஸ்டோரி நமக்கு தெரியும் இல்லையா, பரத் மகாராஜ் ஸ்டோரி. 45 போங்க, படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரயத்னாத் யதமானஸ்து யோகி சம்சுத்த கில்பிஷஹ
अनेह जन्म संसिद्धस ततो याति परां गतिं. हरे कृष्ण. ஸோ லாஸ்ட் லைன் பாருங்க. அநேக ஜென்ம சம்சித்திம் ததோ யாதி பரம் கதிம். பல ஜென்மங்களா அவன் முயற்சி பண்றான். பல ஜென்மங்களா செஞ்ச பாவங்கள் எல்லாம் என்ன ஆகுது? இந்த கழிஞ்சு போறது. பக்தி பண்ண பண்ண அது வந்து போயிடுது. அதனால அவனுடைய இருதயம் அவன் என்ன ஆகுது? தூய்மை அடையுது இல்லையா? ஸோ தூய்மை அடையும் போது அவன் என்ன ஆகுறா? தூய்மையான கடவுள் இல்லையா? அந்த கடவுள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியத்தை வந்து அவன் அடையிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? நம்ம எப்படி பண்ணணும்னா, நம்மளால எவ்வளவு அளவுக்கு பண்ண முடியும் அந்த அளவுக்கு பக்தியை வந்து சிறப்பா பண்ணணும்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றார். நம்ம சில விஷயங்கள் வந்து நமக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து சமைக்கும் போது நம்ம எப்படி பார்த்து பார்த்து பண்ணுவோம் இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாம் நமக்கு பிடிச்ச அவங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்து ட்ரெஸ் எடுக்கும்போது பார்த்து பார்த்து பண்ணுவோம் இல்லையா? ஆமா அது மாதாஜி. மாதிரி நம்ம பெஸ்டா வந்து பண்ணணுமா பக்தியில. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம 2வது அத்தியாயத்துல நம்ம பார்த்திருக்கோம். நேகாபிக்ராம நாசோ அஸ்தி பிரத்யவயோ ந வித்யதே ஸ்வல்பம் அபியஸ்த தர்மஸ்ய திராயதோ மகதோ பயாத். அதாவது கொஞ்சம் பண்ணா கூட அதுல வந்து பலன் நிறைய இருக்கும். நம்மள வந்து பெரு ஆபத்துல இருந்து காப்பாத்துறது இந்த பக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகே. ஸோ கிருஷ்ண உணர்வு வந்து பாத்தீங்கன்னா நம்மள எல்லா கலங்கத்திலிருந்து விடுதலை பண்றதுன்றத மறுபடியும் பகவத்கீதையில இருந்து எங்க பிரபுபாதா ஒரு கோட்பாடு சொல்றாரு. ஏசாம் துவந்த கதம் பாபம் ஜனனாம் புண்ணிய கர்மானாம் தே துவந்த மோக நிர்முக்த பஜந்தே மாம் திருடவிரதக. நம்மள என்ன பண்ணும்? எல்லா மாயையிலிருந்தும் வந்து இதை விலக்கி கொடுக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ நம்ம பக்தி பண்றது வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகத்திலே வந்து அவர் சொல்லி கொடுக்குறாரு நமக்கு இதனுடைய சிறப்பு அம்சங்களை இல்லையா? ஸோ எப்படி மற்றும் எப்போது யோகி தனது இறுதி இலக்கை அடைகிறான்? பற்பல பிறவிகள் ஒரு ஜென்மத்துல இருக்கிறது இல்லைங்க, பற்பல ஜென்மத்தை பயின்ற பிறகு நேர்மையாக முயற்சி செய்து அனைத்து கலங்கங்களில் இருந்தும் தூய்மை அடைந்த பிறகு அவன் வந்து வெற்றி அடைகிறான். ஸோ அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சிம்பிள் ப்ராசஸ் இல்லை, அதுவும் ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க, நம்மளால ஒரு நிமிஷம் வந்து மனசை புத்தியை அடைக்க முடியுதா? இல்லை இல்லையா? ஸோ கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். கடைசி 2 ஸ்லோகம் எதை பத்தி சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா மிக உயர்ந்த யோகியோட நிலையை பத்தி சொல்லுது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. तपस्विभ्यो तिगो योगी ज्ञानिभ्यो पि मदोतिगः कर्मिभ्यः साधिको योगी तस्मात् योगी भवार्जुन. हरे कृष्ण. இந்த யோகி எவ்வளவு அளவுக்கு சிறந்தவன் பாத்தீங்கன்னா, தவம் புரிபவனை காட்டிலும் ஞானிகளை காட்டிலும் பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், அதாவது கர்ம யோகிகளை காட்டிலும் வந்து சிறந்தவன் வந்து காட்டிலும் யோகி சிறந்தவன் ஆவான். எனவே அர்ஜுனா, எல்லா சூழ்நிலைகளும் யோகியாக இருப்பாயாகன்னு சொல்றார். ஓகேவா? ஸோ நீ யோகியா இருன்னு சொல்றார். கர்ம யோகி, ஞான யோகி, அஷ்டாங்க யோகி எல்லாத்தையும் விட சிறந்தது யோகி. நீ வந்து அப்படி இருன்னு சொல்றார். தஸ்மாத் யோகி பவ அர்ஜுனா. ஓகே. அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, இது எல்லாருக்கும், நமக்கு எல்லாருக்கும் இல்லையா? நமக்கு எல்லாரும் இதை பண்ணணும் இல்லையா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் இதுல இருந்து? அல்டிமேட்டா கிருஷ்ணர்கிட்ட சரணடையணும் இல்லையா? அவர்கிட்ட சரணடையாம நமக்கு முழுமையான பக்குவம் வராது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல மிக உயர்ந்த யோகின்னா என்ன மீனிங்? அவர் ஏன் சிறந்த யோகியா இருன்னு சொல்றாருன்னா, இங்க குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை குறிக்கிறது. தஸ்மாத் யோகி பவர்ஜனா. கர்ம யோகி, ஞான யோகி, அஷ்டாங்க யோகி எல்லாத்தையும் காட்டிலும் எது சிறந்ததுன்னா பக்தி யோகி. ஓகே. பக்தி பண்றவன் தான் வந்து சிறந்தவன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சோ லாஸ்ட் ஸ்லோகம் சொல்லுங்க. हरे कृष्ण. योगिनाम अभि सर्वेषां मत् गणेन्द्र गणे गतेनाद आत्मा श्रत्वान् भजते यो मां समे युक्तमो मतः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. வேற ஒருத்தங்க படிங்க அந்த டிரான்ஸ்லேஷன். எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தின் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். இப்ப கிருஷ்ணர் அவருடைய கன்க்ளூஷனை சொல்றார்.
இல்லையா? ஆரம்பிச்சது அவர் தான், முடிக்கிறதும் அவர் தான். அவர் என்ன சொல்றாரு, யார் பெரும் நம்பிக்கையுடன் எப்பவுமே அவரை நினைச்சிட்டு நினைக்கவும் செய்யணும், தன்னில் என்னை எண்ணி திவ்யமான அன்பு தொண்டு செய்யறானோ யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவன் அப்படின்னு சொல்றாரு. அவன் தான் உயர்ந்தவன். ஸோ என்னென்ன பாயிண்ட் நம்ம இங்க இருந்து எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கை, எப்படியாப்பட்ட நம்பிக்கை? பெரும் நம்பிக்கை. ஓகே, திவ்யமான அன்பு தொண்டு, எப்பொழுதும் அவரை வந்து நினைச்சிட்டே இருந்தா அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து யாருக்கு? கிருஷ்ணருக்கு நெருங்கியவன், எல்லாரையும் விட உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா பஜத்தேன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு இல்லையா? பஜத்தேன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, மூணாவது லைன் பாருங்க. ஸ்ரத்தவான் பஜத்தே யோ மாம்சமே யுக்தோ யுக்தமோ மதஹ. ஸோ பஜத்தேன்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா வணங்குதல் சொல்லிட்டு பொருள். ஓகேவா? ஸோ அந்த பர்பட்ல பாருங்க, பஜத்தேன்றது வந்து பகவான் கிருஷ்ணருக்கு மாத்திரம் உரியது. வழிபாடுன்றது வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் மித்த இதெல்லாம் பண்றாங்க பாருங்க, அதுக்கு இந்த ரெண்டு வார்த்தைகளை நம்ம வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். பஜத்தேன்றது வந்து கிருஷ்ணரை வழிபடுறதுக்கு மாத்திரம்தான் யூஸ் பண்றது. வர்ஷிப் அது வந்து பாத்தீங்கன்னா வேற சிறு தேவர்களை வந்து வழிபடுறதுக்கு யூஸ் பண்ற வார்த்தைகள். ஓகேங்களா? சோ அவர் சொல்றார், அவஜானந்தி மாமூடா, இந்த முட்டாள்கள், அதாவது ஃபூல்ஸ் அண்ட் ராஸ்கல்ஸ், அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை ஏத்துக்க மாட்டாங்களாம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கருத்தை வந்து இந்த பகவத்கீதைக்கு கமெண்டரியே எழுதுவாங்க. ஸோ நம்ம வந்து வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். பஜந்தின்னா அது பகவான் கிருஷ்ணருக்கு மாத்திரம். எப்படி பகவான் என்ற வார்த்தை கிருஷ்ணருக்கு மாத்திரம் சொல்றேன் இல்லைங்களா? அது மாதிரி பஜந்தின்னா கிருஷ்ணருக்கு மாத்திரம்தான் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ இதை வந்து பாகவதத்துல வந்து கன்ஃபார்ம் பண்றாரு. ஏசாம் புருஷம் சாக்ஷாத் ஆத்ம பிரபாவம் ஈஸ்வரம் ந பஜந்தி அவஜானந்தி ஸ்தானாத் பிரஹஸ்த பதயந்தி அதக. யார் ஒருத்தர் வந்து கடவுளுக்கு வந்து பக்தி தொண்டு செய்யலையோ அவன் வந்து என்ன பண்ணுவான்? வீழ்ச்சி அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து அல்டிமேட்டா என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். பக்தி யோகம் தான் அவர் நம்மளுடைய வாழ்க்கையின் அல்டிமேட் கோலா இருக்கணும்ன்றத சொல்றார். மித்த யோகா எல்லாம் வந்து வேஸ்ட். கர்ம யோகா, ஞான யோகா, தியான யோகா, ராஜயோகா, ஹத யோகா, இதெல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து டைம் வேஸ்ட் பண்றது இல்லையா? ஸோ சில பேர் சொல்லலாம், இந்த உலகத்துல வந்து பெரிய மலை எது? ஹிமாலயன் இல்லையா? ஹையஸ்ட் மவுண்டன் சொல்றோம் இல்லையா? அதனோட உச்சி வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் எவரெஸ்ட் இல்லையா? ஸோ அது மாதிரி நமக்கு என்ன வந்து ஒரு பெரிய ஃபார்ச்சுனேட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில வந்து இந்த கிருஷ்ண பக்தி யோகம் பண்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்தது. அது நம்ம வந்து அந்த வேதங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய நியமங்களை ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? யார் மேல கான்சென்ட்ரேட் பண்ணணும்னா ஷாமசுந்தரன், அதாவது கிருஷ்ணர் மேல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அவர் எப்படி கருமேக நீல வண்ணத்துல இருக்காரு, கையில புல்லாங்குழல் வச்சுட்டு தலையில மயில்புலி வச்சுட்டு கௌஸ்துப மாலை அணிஞ்சிட்டு பட்டு பீதாம்பரம் முனையை அணிஞ்சிட்டு இருக்காரோ, அவர் வந்து பல வண்ணங்களால் ஆன மலர் மாலைகளை அணிஞ்சிருப்பார் இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தேகத்துல வரக்கூடிய வெளிச்சம் தான் பிரம்ம ஜோதி. அவர் தான் பல அவதாரங்கள் இருந்தார். ராம, நரசிம்ம, வராக, கிருஷ்ணரா, எல்லாமே அவர் தான் இந்த மனித குலத்துக்கு வந்து முன்னேற்றம் அடையணுன்றதுக்கோசம் அவர் இந்த உலகத்துல வந்து பிறந்தார். யசோதாக்கும் நந்த மகாராஜாக்கும் இல்லையா? அவரை வந்து நம்ம வணங்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போற பக்தி யோகத்துக்கு வந்து இந்த ஒரு ஸ்லோகம் வந்து அடிக்கலாம். அடுத்த 6 ஸ்லோகத்துல 6 அத்தியாயத்துல என்ன பண்ண போறோமோன்றதை இந்த ஒரு ஸ்லோகத்துல வந்து சுருக்கி சொல்லி கொடுக்குறாரு நமக்கு பக்தி யோகத்தை. யஸ்ய தேவே பராபக்திர் யதா தேவே ததா குரௌ தஸ்யைதே கதித ஹே ஹர்த்தக பிரகாசந்தே மகா ஆத்மனக. ஓகே, ஸோ இந்த பெரும் பக்தர்கள் மகாத்மனக உயர்ந்த ஆத்மாக்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மேல நம்பிக்கை வைப்பாங்களா. யாரு? முழுமுதல் கடவுள் கிருஷ்ணர் மேலேயும் ஆன்மீக குரு மேலேயும் நம்பிக்கை வச்சு அவங்க சொல்லி கொடுக்குற வேதங்களை வந்து கட்டறிஞ்சு அதுக்கு பிறகு வந்து பக்தி பண்ணுவாங்க. பக்தி ரஷ்யா பஜானாம் ததிஹாம் உத்ரோபாதி நைரஸ்யேன முஸ்மின் மனக கல்பனாம் ஏதத் ஏவ நிஷ்கர்மயம். பக்தின்னா என்னன்னு அர்த்தம்னா டிவோஷனல் சர்வீஸ் டு த லார்ட் விச் இஸ் ஃப்ரீ ஃப்ரம் டிசையர்ஸ் ஃபார் மெட்டீரியல் ப்ராஃபிட் எய்தர் இன் திஸ் லைஃப் ஆர் இன் த நெக்ஸ்ட் லைஃப்.
பக்தின்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னா, பௌதிக ஆசையிலிருந்து நம்ம வெளியே வரணுமா. இந்த ஜென்மத்திலும் இல்ல, அடுத்த ஜென்மத்திலயும் இவன் விலகி இருக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி இருந்தாதான் நம்ம மனசு என்ன ஆகும், ஃபுல்லா வந்து லயிக்க முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, இதுதான் வந்து நைஷ்கர்ம யோகா. ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து பக்தி பண்ணணும்னா நம்ம எப்படி இந்த தாமரையில நீர் போல இருக்கணும். அதாவது இந்த உலகத்துல வாழ்ந்தா கூட இந்த உலகத்துல வந்து பட்டுதல் இல்லாம இருக்கணும். எப்படி வந்து அந்த அன்னப்பறவை தண்ணியும் பாலும் வச்சாலும் பாலை மாத்த உறிஞ்சிக்குது இல்லையா, நம்மளும் அது மாதிரி பல யோகங்கள் இருந்தாலும் அதுல வந்து சிறந்ததும் நன்மை அளிக்கக்கூடியது சுலபமான யோகம் வந்து பக்தி யோகம். அத அப்படி சொல்லிட்டு இந்த அஷ்டாங்க யோகத்தை வந்து முடிக்கிறார். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ணரிடம் பெரும் நம்பிக்கை கொண்டு கிருஷ்ணரில் நிலைத்து அடைக்கலம் எடுத்து எப்போதும் அவரையே எண்ணி திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ. ஓகே, அவர்தான் வந்து பக்தர்கள் இல்லையா. எல்லா யோகங்களிலும் சிறந்தது வந்து பக்தி யோகம். கர்ம யோகம், ஞான யோகம், தியான யோகம் எல்லாத்துலயும் சிறந்தது வந்து பக்தி யோகம். பரம புருஷனுக்கு வந்து அன்பு தொண்டு செய்யணும். யோகம் என்றால் உண்மையில் பக்தி யோகம் தான். இந்த தனியா வார்த்தை யூஸ் பண்ணா கூட அதுக்கு அர்த்தம் வந்து பக்தி யோகம். ஸோ பக்தி யோகத்துல வந்து நம்ம மற்ற போகங்கள்ல அனைத்தும் வந்து விட்டுணும். ஓகே, கிருஷ்ணருக்கு தான் அன்பு தொண்டு செய்யணும். ஓகேங்களா. இந்த ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா நமக்கு? ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரபுஜி. இல்ல மாதாஜி. ஓகே, ஸோ நம்ம இங்கே என் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவத்த பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த की जय जय. रामाचार्य हरिदास ठाकुर की जय. जय जगत गुरु श्रील प्रभुपाद की जय. जय श्रीमद् भगवत गीता की जय ஜெய். हरे कृष्ण महामंत्र की जय. All assembled devotees Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. All glories to Guru Gauranga. All Hare Krishna. So ஹரே கிருஷ்ணா பிரபுஜிஸ் மாதாஜிஸ். நம்ம என்ன பண்ணலாம், இப்போ லீவ் ஆயிட்டு ரீஜாயின் ஆகலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. Saying Maharaj. ஆக்சுவலி வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு பிளானு. நம்ம ஃபர்ஸ்ட் 6 யோகங்கள் 6 அத்தியாயங்கள் வந்து கர்ம யோகம், அதை ஒரு டீச்சர் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து வேற ஒருத்தவங்க எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இன்னைக்கு டைம் டேபிள் சிலபஸ் படி வந்து இதை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இதை நான் ஆரம்பிச்சுட்டு அவங்களுக்கு கொடுத்துட்றேன். பெண்டிங் சிலபஸோட வேண்டாம். தயவுசெய்து எல்லாரும் ஜாயின் ஆகுங்க. ஒரு 14 ஸ்லோகம் தான் முடிக்கணும். பரவாயில்லையா? எல்லாருக்கும் உங்களோட விருப்பத்தை சொல்லுங்க. இல்ல நம்ம நாளைக்கு பார்க்கலான்னு. நாளைக்கு மாதாஜி வந்து எடுப்பாங்க. எப்படி நீங்க மாதாஜி சொல்றீங்க? இப்ப அட்டெண்டன்ஸ் டீடைல்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கேன் இல்லையா, இப்ப அவங்களுக்கு அனுப்பணுமா? இருங்க பிரபு, ஃபர்ஸ்ட் இதை முடிக்கலாம். இருங்க பிரபு. என்ன ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு? ஒரு நிமிஷம் இருங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே சுரேஷ் மாதாஜி. பிரபு, அது அப்புறம் பேசிக்கலாம். ஓகே மாதாஜி. எனக்கு எல்லாரும் பதில் சொல்லுங்க. நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க எனக்கு. எல்லாரும் பதில் சொல்லணும். பிரபு ஒருத்தர் தான் பதில் சொல்லியிருக்காரு இன்னைக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு. எடுக்கலாம் மாதாஜி. எடுங்க எடுக்கலாம் மாதாஜி. மாதாஜி. 7 மணி ஆயிடுமா எப்படி டைமிங்? ஒரு 40 மினிட்ஸ் மாதாஜி. டைம் ஸ்கூல் கிளம்பணும் மாதாஜி. நான் ஓகே, நாளைக்கு இல்ல ஜாயின் உங்க பண்ணிக்கிறேன். கன்வீனியன்ஸ் பாருங்க மாதாஜி. யாரால கேட்க முடியும்ன்றவங்க கேளுங்க. இல்லைன்னா நம்ம நாளைக்கு வேணும்னா நம்ம மாதாஜி வருவாங்க, இல்ல ஒரு ஷார்ட் இன்ட்ரோடக்ஷன் மாதிரி வேணா நம்ம எடுத்துக்கலாம். ஜெயஸ்ரீ மாதாஜி, ராஜலட்சுமி மாதாஜி, மணிகண்டன் பிரபு. சரி ஒரு மாதாஜி, நாளைக்கு எடுத்துக்கலாம் மாதாஜி. மித்தவங்க பிரபு, பிரபாகரன் பிரபு, கிருஷ்ணமூர்த்தி பிரபு. I am with you மாதாஜி. ஓகே, we'll go by predominant இல்லைங்களா? ஓகே ஓகே மாதாஜி. ஓகே ஓகே. சுரேஷ் பிரபு, உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கேரி ஆன் பிரபு. இப்போ நம்ம இதை எண்ட் பண்ணிக்கலாம், மறுபடியும் ரீஜாயின் ஆகலாம்.